உலகெங்கிலும் வாழும் பௌத்தர்கள் இன்று புனித வெசாக் தினத்தை கொண்டாடுகிறார்கள். ஆம், இந்த வெசாக் தினத்தை ஐக்கிய நாடுகள் சபையின் விடுமுறை தினமாக முன்மொழிந்தவர் ஓர் தமிழர் என உங்களுக்கு தெரியுமா? அவர்தான் இலங்கையின் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் மறைந்த லக்ஷ்மன் கதிர்காமர் அவர்கள். இந்த முன்மொழிவை 1999 ஐக்கிய நாடுகள் சபையில் அவர் முன்வைத்தார். அதே சந்தர்ப்பத்தில் இந்த முன்மொழிவை அவர் முன்வைத்திருந்தாலும் 2014 ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான முன்னாள் தூதுவர் சாமித்ரி ரம்புக்வெல்லா அவர்களும் இதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டிருந்தார். அதன் விளைவாக 2016 வெசாக் தினமானது ஐக்கிய நாடுகள் சபையின் விடுமுறை தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டது. ஆகவே இந்த வெசாக் தினத்தை ஐக்கிய நாடுகளின் விடுமுறை தினமாக அறிவிப்பதற்கு ஊண்டுகோலாக அமைந்தவர் தமிழர் என்ற வகையில் தமிழர்களாகிய நாம் பெருமை கொள்கின்றோம். මේ වෙසක් දිනය එක්සත් ජාතීන්ගේ නිවාඩු දිනයක් ලෙස පත් කිරීමට දෙවන ජාතිකයෙකු වන ලක්ෂ්මන් කදිර්කාමරතුමා මුල් තැන ගත්තා. ඒ බෞද්ධ ආගමට තියෙන ගෞරවය නිසා. ඉතින් දමිළ අපිත් ලෝකපුරා සිටින්න සියලුම බෞද්ධයන්ට වෙසක් සුබ පැතුම් එක් කරනවා. ඔබ සැමට පින්බර වෙසක් මංගල්‍යයක් වේවා.